the boys, please skip, and it's not some strategic thing that I'm doing to get views. It is only for my girlies. So boys, please skip, okay? Okay girlies, let's style this body shaper. அந்த பொண்ணு இப்பதானே சொல்லிச்சு இந்த வீடியோ இந்த பசங்களும் பாக்காதீங்கன்னு, அப்படியே ஆன்னு பாக்குற. அவ்வளவுதான், தூங்கிட்டா. தூங்கும் போது எவ்வளவு அழகா இருக்கா, அதை ஏந்துச்சிட்டான்னு. திருமணமான முதல் மாதம். ஏங்க எழுந்துருங்க, என்னங்க காஃபி குடிங்க. ஆறு மாதங்களுக்கு பிறகு. ஏய் ஏது இந்த அப்படி காஃபி டைம் ஆகுது பாரு.